ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ரோஸ் நம்ம மாடி தோட்டத்தில் தான் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவ்வளோ பூ பூத்துருக்கு. வெயில் சீசன்லாம் முடிஞ்சு அது வரைக்கும் ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. இப்போ தான் பூவெல்லாம் பூத்துருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எல்லாமே ஒரே செடியில் இருக்க பூக்கள் தான். கிட்டத்தட்ட 20 பூ இருக்குது. பாருங்கள் எல்லாமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. பாருங்கள் ஒவ்வொரு பூவும் ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரு தட்டானையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ பூக்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.